ஹலோ கைஸ், எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்காங்க, சென்னிமலை போயிட்டுருக்காங்க. இப்போ கீழே இருந்து மேலே போயிட்டுருக்காங்க. காருக்கெல்லாம் அலோடு இல்லை, பைக்கு மேலே போகலாம். காலையிலேருந்தே சரியான கூட்டம் போல். மேலே போயிட்டு இருக்கும்போது கீழே இருந்து நிறையா வந்துட்டு இருந்தாங்க. சரி, மேலே போய் பார்ப்போம், முருகன் எப்படி இருப்பாருன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போதைக்கு மேலே வந்துட்டாங்க. மேலே பார்த்தீங்கன்னா சரியான வெயில், அதுவும் இல்லாமல் கூட்டமாக இருக்குது. நல்ல வைப்பாக இருக்குங்க. அதுவும் தமிழ் புத்தாண்டு வேறு, சரியான கூட்டமாக இருக்குது. உள்ளே போனாலும் அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த கூட்டத்தில் ஃபோட்டோவில் எடுக்க முடியாதுங்க. இருந்தாலும் முருகனை பார்த்தாச்சு, நல்ல தரிசனம் கட்டியாச்சு. இப்போ கீழே வரும்போது பொங்கல் கொடுத்துட்றாங்க, பொங்கல் வாங்கியாச்சு. இன்னும் பல வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.